எல்லாருமே சொல்றாங்க கொரோனா வந்துட்டு, கொரோனா பரவிட்டு இருக்கு, அதனால போட் போகக்கூடாது, ஹார்பர்லாம் க்ளோஸ், விசைப்படலாம் நீ போகாது, மீனோட வாழ்வாதாரமே போச்சு, மீனவே நீ பிழைக்கவே முடியாது, வேற ஏதாவது தொழில் பார்க்கவே லோன் எடுத்தாவது இந்த கொரோனா பிரச்சனையை சமாளித்து அவனோட குடும்பத்தை வழிநடத்திடும். ஆனால் மீனால முடியாது, அவ்வளோதான், கடல் விரிஞ்சு போய் தான் இருக்கும், போட் ஒன்றுத்துமே காணாது, தொழிலே பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் மீனவன் அப்படி இல்லைங்க, மீனோட ஒரு வாழ்வாதாரம் இருக்கு. போட்டு போனா என்ன, இன்னொரு அடையாளமும் இருக்கு, வல்லம், அதில் பிழைச்சிக்குவோம். கடல் தாண்டும் பறவைக்கெல்லாம் வழியில் மரங்கள் கிடையாது, ஆனாலும் கண்டம் தாண்டும் சிறகுகள் வலிக்காது. மலையேறும் எழுந்தின் கால்கள் வெயிலை மிதித்து உடையாது, மனதோடு காதல் வந்தால் மனித தடையேது. இது போகும் வழியோ வெற்றி பாதை, திரும்பும் வழியோ வெற்றி பாதை, திரும்பிய இதயத்தை அடைந்திடும்